ஹலோ எவ்ரிவன், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி வந்து இந்த வீடியோ எதனால் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வர்ணலக்ஷ்மின்னு ஒருத்தவங்க, அவங்க வந்து இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ண சொல்லி ரெக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். மல்லிகா அப்படின்னு ஒரு தங்க மாளிகைன்னு ஒரு கடை இருக்குது. மல்லிகா தங்க மாளிகை கோல்டு ஸ்டோரு. அதில் பார்த்திங்கன்னா ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. ஆடி மந்த் ஆஃபர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 10 பவுனுக்கு எடுத்திங்கன்னா ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. 15 பவுனுக்கு எடுத்திங்கன்னா ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. 20 பவுனுக்கு எடுத்திங்கன்னா ஒரு கிஃப்ட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த ஸ்டோர் பார்த்திங்கன்னா, இதோட நேம் வந்து மல்லிகா தங்க மாளிகை. இது வந்து எங்கெங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, தஞ்சாவூர் அண்ட் திருவாரூரில் இருக்குது எனக்கு தெரிஞ்சது. மீதி திருச்சியில் லான்ச் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அது என்னென்னு தெரில. தஞ்சாவூர், திருவாரூரில் ஆனால் இந்த பிரான்ச் கன்ஃபார்மாக இருக்குது. ஓகே, இப்போ 10 பவுன் அப்படின்னு வாங்குறவங்களுக்கு என்ன கிஃப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜு கொடுக்குறாங்க. நல்லா பிராண்டட் ஃப்ரிட்ஜு கொடுக்குறாங்க. 10 பவுன் நகை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரிட்ஜு ஃப்ரீ. அதுக்கப்புறம் வந்து எல்இடி டிவி 15 பவுனுக்கு, 20 பவுனுக்கு வந்து வாஷிங் மிஷின் கொடுக்குறாங்க. அதோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் இங்கே போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த ஆஃபர் பார்த்திங்கன்னா August 1 to August 31 வரைக்கும் தான் இந்த ஆஃபர் வேலிடு. ஸோ நீங்கள் உங்களுக்கு வேணும்னா இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அவங்களோட நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சுருக்கேன். ப்ளஸ் பார்த்திங்கன்னா இந்த வீடியோலேயும் ரன் ஆகிட்டுருக்கு. ஆடி ஆஃபருங்கிறதுனால இது கொடுக்குறாங்க. உங்களுக்கு வேணுங்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஸ்வர்ணலக்ஷ்மி அவங்க தான் வந்து நமக்கு போட சொல்லி சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ. பாய்.